ராஜஸ்தானில் இருந்து கோவைக்கு ரயிலில் கடத்தி வரப்பட்ட 7,800 போதை மாத்திரைகளை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். கோவை மாவட்டம் போத்தனூர் பகுதியில் சந்தேகத்திற்கிடமாக நின்று கொண்டிருந்த 5 பேரை அங்கு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் பிடித்து விசாரித்தனர். அதில் அவர்கள் போதை மாத்திரை விற்பனை செய்யும் கும்பலைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரியவந்தது. இதையடுத்து போத்தனூரைச் சேர்ந்த கேசவன், சரண்ராஜ், அஜித்குமார், தினேஷ், முகமது ஹசன் ஆகிய 5 பேரையும் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து 300 போதை மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதையடுத்து போதை மாத்திரைகள் எங்கு இருந்து கொண்டு வரப்பட்டது என்பது குறித்து விசாரணை நடத்தப்பட்டது. அதில் ராஜஸ்தானில் இருந்து வலி நிவாரணி மாத்திரைகளை வாங்கி ரயில் மூலம் கோவைக்கு அனுப்பி வைப்பது தெரியவந்தது. அதன் அடிப்படையில் விசாரணை நடத்தி ராஜஸ்தானைச் சேர்ந்த பப்புராம், ஹரியானாவைச் சேர்ந்த சிக்கந்தர் ஆகிய 2 பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து 7,800 போதை மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. அவற்றின் மதிப்பு ரூபாய் 25 லட்சம் என தெரிய வந்துள்ளது. மருத்துவர்கள் கொடுத்ததாக போலி ரசீதுகளை தயார் செய்து ராஜஸ்தானில் உள்ள மருந்து கடைகளில் கொடுத்து வலி நிவாரணி மாத்திரைகளை வாங்கி கோவைக்கு கடத்தி வந்து கல்லூரி மாணவர்களை குறிவைத்து விற்பனை செய்தது விசாரணையில் அம்பலமாகியுள்ளது.